நிறைவேற்றி கொடுக்கலன்னு தானே நீ கவலைப்பட்டுக்கிட்டு இருந்த இதும் நான் குறிச்சுட்டேன் நான் சொன்ன இந்த நாளிலேயே உன்னுடைய பிரச்சனைகளில் நான் போய் நினச்ச காரியமும் கைகூடி வரப்போகுது உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் எல்லா உன்னை சீரடியிலிருந்து உன்னை தேடி வந்து என்னுடைய நெற்றியையும் தொடச்சொன்னேன் என் நெற்றியை தொட்ட உன் வாழ்நாளில் இனி எல்லாமே வெற்றிகரமான விஷயங்களாக மட்டும்தான் நடக்கப் போகுது ஏன்னா இத்தனை நாளாக நீ என்ன நினைச்சு வருத்தப்பட்ட எல்லாருக்கும் நன்மையே நினைக்கிற எனக்கு ஓ வாழ் என் வாழ்க்கையில் ஒரு நன்மை கூட நடக்கவில்லையே என்றுதானே கவலை கொண்டிருந்தாய் கடவுளை நம்பாதவங்களும் கடவுளையே கையெடுத்து கும்பிட்டு வணங்காதவங்களும் நல்லா இருக்காங்களே சாயப்பா நான் மட்டும் உங்களை முழுசாக நம்புகிறேன் எனக்காக எல்லாத்தையும் நீங்கள் செஞ்சு தருவீங்கன்னு பொறுமையாக காத்துக்கிட்டு இருக்கேன் ஆனால் இந்த நம்பிக்கையும் பொறுமையும் தோத்து போயிடுச்சேன்னு நீ வருத்தப்பட்டு தான் உன்னுடைய கர்ம வினைகளை எல்லாம் தீர்த்து நீ பார்த்துக்கிட்டு இருக்கிறது மாயையான உலகம்னு உனக்கு எடுத்து சொல்கிறதுக்காக உன்னை தேடி வந்திருக்கேன் கடவுளை நம்பாத மனிதர்கள் நல்லா வாழ்கிறது போல தெரிஞ்சாலும் உண்மை அது கிடையாது என் சொல்லமே அவர்கள் ஏற்கனவே செஞ்ச பாவம் போதாதுன்னு இப்போ கடவுளையும் மறுத்து பாவத்தை சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காங்க ஆனால் இத்தனை நாட்களாக என்னையே நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கும் உன்னுடைய வருங்காலம் என்பது வசந்த காலமாக மாறப்போகுது இத்தனை நாளாக சந்தோஷத்தை எதிர்பார்த்த சங்கடங்களை மட்டுமே அனுபவித்த உன் வாழ்க்கையில் இனி எதுவும் யாரும் உன்னை காயப்படுத்தாத அளவிற்கு உன்னுடைய வேண்டுதல்களையெல்லாம் நான் நிறைவேற்றி உன்னை சந்தோஷமாக வாழ வைக்க போகிறேன் வேலைக்காக காத்திருக்கும் பிள்ளைகளுக்கும் அடுத்த மாசத்துல ஒரு நல்ல வேலை அமையும் உன் குடும்பத்திலையும் மகிழ்ச்சி பெருகப் போகுது குழந்தை பாக்கியம் உண்டாகி எல்லாரும் மன அமைதியோடு மன சந்தோஷத்தோடு வாழ்க்கையை நிறைவாய் எதிர்கொள்ளும்படியும் எல்லார் வினைகளையும் தீர்த்து வச்சு எல்லாருடைய வேண்டுதல்களையும் நடத்தி தர்றதுக்காக தான் இந்த சாயப்பா உன்னை தேடி வந்துட்டேன் உனக்கு கஷ்டங்கள் வரும்போதெல்லாம் சாயப்பா என்னை ஏன் இவ்வளவு சோதிக்கிறீங்கன்னு கேட்டாய் தானே அதுக்காக நீ என் மேலே கோபத்தை கூட பட்டாய் உன் பக்தியை மட்டும்தான் சோதிச்சனை தவிர உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாமே உன்னுடைய கர்ம வினையால் தான் உனக்கு வந்தது உன்னுடைய பக்தியை சோதிக்கக்கூடிய நான் எந்த கஷ்டத்தையும் உனக்கு கொடுப்பதில்லை என் செல்லமே உன்னுடைய கர்ம வினைகளையெல்லாம் எல்லாம் அழிச்சு காணாம போகச் செஞ்சு இப்போ உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைப்பதற்கான தேதியை தான் நான் குறித்து வச்சிருக்கேன் இந்த மாதம் முடிவதற்கு முன்பாகவே உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் முடிஞ்சு போகும் எல்லாத்தையும் மாற்றக்கூடிய சக்தி படைத்த உன் சாயப்பா இப்போது உன் தலைவிதியை நல்ல முறையில் மாற்றி எழுத வந்துட்டேன் இனி பதினாறு செல்வங்களும் பெற்று நீ வெறுவாழ்வு வாழப்போகிறாய் என் வார்த்தையில் நம்பிக்கைவே என் செல்லமை கூடிய சீக்கிரமே உனக்கு ஒரு நல்ல செய்தியை நான் கொடுக்க போறேன் கண்டதையும் நினைச்சு கண்ணீர் வடிக்காம நான் இருக்கேன்னு தைரியமாக இரு உன்னுடைய பலத்தை நீயே நம்பலைன்னா வேறு யார் தான் நம்புவது அதனால நம்பிக்கையோடும் மனதைரியத்தோடும் நிதானமாக யோசித்து செயல்படு உனக்கான காரியங்கள் எல்லாம் நீ நினைச்சது போல நிச்சயமாக கைகூடி வரும் இந்த நிகழ்காலம் உனக்கு கடினமானதாக இருந்தாலும் இது நிரந்தரம் கிடையாது தானே கூடிய சீக்கிரம் உன்னுடைய நிரகல் காலத்தை அதாவது நீ வாழப்போகும் இந்த வருங்காலத்தை உனக்கான வசந்த காலமாக மாற்றிக் கொடுக்க போறேன்னு சொன்னபடியே மங்கள ஒலிகள் உன் வீட்டில் கேட்கும் சந்தோஷமான நல்ல விஷயங்கள் உன் வீட்டில் நடக்கும் தள்ளி போய்கிட்டும் தாமதமாகிக்கிட்டும் இருந்த உனக்கான விஷயங்கள் எல்லாம் இனி வெற்றிகரமாக நடக்க ஆரம்பிக்கும் நீ எதிர்பார்த்த மனிதர்கள் எல்லாம் தானாகவே உன்னிடம் தொடர்பு கொண்டு பேசுவார்கள் எல்லா சந்தோஷங்களும் எல்லா மங்களங்களும் எல்லா சகல சந்தோஷங்களும் உன் வாழ்வில் உண்டாகும்படி இப்போதே நான் உன்னை ஆசீர்வதிச்சுட்டேன் பிரச்சனைகளின் பின்னாலேயே நீ ஓடிக்கிட்டு இருக்காமல் ஒரு இடத்துல நின்று பொறுமையாக யோசி ஏன் நடக்குது எதுக்கு நடக்குதுன்னு யோசிச்சுட்டு அப்புறமா அதை சரி செய்ய புறப்படு ஓடுவதற்காக அல்ல என் செல்லமை அந்த விஷயத்தை எதிர்கொண்டு அதை மனதைரியத்தோடு எதிர்த்து நின்றால் நிச்சயமாக அதை எல்லாவற்றையும் சரி செஞ்சு உன்னால் ஜெயிக்க முடியும் எல்லார் மீதும் இரக்கம் காட்டுகிற உன்னை மனிதர்கள் ஏமாற்றி இருக்கலாம் ஆனால் ஒருபோதும் நீ தாழ்ந்து போக போகிறதில்ல உன்னை ஏமாற்றியவர்களும் இந்த உலகத்தில் வெற்றி பெறப் போவதில்லை நிச்சயமா உன்னுடைய தன்னம்பிக்கைக்காகவே உன் வாழ்க்கையை நான் வெற்றிகரமானதாக மாற்ற போறேன் அடுத்தவங்க கையை எதிர்பார்த்து உன் வாழ்க்கையை வாழ நினைச்சினா உன் வாழ்க்கை அங்கேயே பறி போய்விடும் தானே குறையோ நிறையோ உனக்கான வாழ்க்கையை நீயே தீர்மானிக்கும் ஆளாக இருந்துவிடு வாழ்வில் எதுவுமே நிரந்தரமில்லை என்பதை மனசில் நினைச்சுக்கோ சோகம் மகிழ்ச்சின்னு மனிதர்களுடைய வாழ்க்கையில எல்லாம் மாறி மாறி வரத்தான் செய்யும் சோகம் வந்தாலும் சோர்ந்து போக வேண்டாம் மகிழ்ச்சி வந்தாலும் அதிகமாக ஆடி போக வேண்டாம் எல்லாத்தையுமே ஒரே மாதிரி எடுத்துக்க பழகு உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி வர்றதுக்கு உன் சாயப்பா நான் உனக்கு துணையாக இருப்பேன் யாரையும் ஏமாற்றும் எண்ணம் உனக்கு வேண்டாம் செல்லமே சொல்லமே உன் கூட பழகிற உறவாக இருந்தாலும் சரி நட்பாக இருந்தாலும் சரி அவங்க கிட்ட உண்மையாக பழகு உன்னுடைய நல்ல குணத்துக்காகவே நிச்சயமாக நீ ஜெயித்தே தீருவாய்